வணக்கங்க. நம்ம பைக்கில் பார்த்தீங்கன்னா ரோடுக்கும் நமக்கும் கான்டாக்ட் ஆகிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த டயர் தாங்க. இந்த டயரை நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஏர் ப்ரெஷர் தாங்க. ஸோ கரெக்டான ஏர் ப்ரெஷர் அடிக்கணும். ஸோ உங்களோட யூசர் மேனுவல் ரெஃபர் பண்ணுங்கள். சில வண்டியில் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதையே நீங்கள் பாருங்கள். அதேமாரி ஓட்டும் போது நீங்களே பாருங்கள், ஒரு வேளை ஏர் ப்ரெஷர் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் டயர் வந்து ரொம்ப ஷேக் இருக்கும், டேமேஜ் ஆகும். அது மட்டும் இல்லை, உங்களோட ரிம்மை கூட அதை டேமேஜ் பண்ணிடும். இல்லை சப்போஸ் ஏர் ப்ரெஷர் அதிகமாக வச்சு நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்கள் டயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைப்ரேஷன் ஆகும், குதிக்கும் வண்டி. அதை தாண்டி கண்டிப்பாக அன்ஈவனாக வந்து டயர் தேய ஆரம்பிக்கும். ஸோ பிரேக் அடிக்கும்போது ஸ்கிட்டு கூட ஆகும். ஸோ அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. அண்ட் ஃபைனல் ஒன் என்னென்னா, உங்கள் டயரை வந்து 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கட்டாயம் மாற்றணும். ஸோ அது கிலோமீட்டர்ஸ் ஓடிருக்கோ ஓடலையோ டயரோட குவாலிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ டெய்லி ஒரு வாட்டி டயரில் எதனா கல்லுகள் குத்திருக்காண்ட அந்த கேப்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க.